வணக்கம். யோயோ டிவி சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மூணு இட்லி யூஸ் பண்ணி நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். இப்போ இன்னைக்கு காலையில டிஃபனுக்கு இட்லி ரெடி பண்ணோம் அப்படின்னா 3 இட்லி மீந்துருச்சு அப்படின்னா 2 இட்லி மீந்தா கூட பரவாயில்ல. சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் 5 நிமிஷத்துல. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் 3 இட்லி எடுத்திருக்கேன். இந்த 3 இட்லி காலையில் ஊற்றணும் அப்படின்னா அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாயந்தரம் எடுத்து செஞ்சோம் அப்படின்னா மிக்சியில் அரைக்கக்குள்ள நல்லா உதிரியாக வரும். இப்போ இந்த 3 இட்லியை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்ச இட்லியை நான் கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டேன். 2 கப் இருந்தது. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ, அதாவது ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும், அதனால கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். 2 கப் இட்லி, கொஞ்சம் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாய் காரத்துக்கு, கருவேப்பிலை கொத்தமல்லி எது வேணுமாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இட்லிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதுக்காக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம எத்தனை கப் இட்லி போட்டோமோ, நம்ம 2 கப் இட்லி போட்டோம் அப்படின்னா 1 கப் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த கப் அளவு தான், இட்லி கணக்கெல்லாம் கிடையாது. நம்ம 2 கப் இட்லி அரைச்சது போட்டோம், அப்போ 1 கப் கடலை மாவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெசரிக்கோங்க. பெசரிட்டு கண்டிப்பாக கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், கொஞ்சம் தண்ணி ஊற்றி பெசரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 4-5 ஸ்பூன் தண்ணி ஊற்றி, டேபிள் ஸ்பூனில் 4-5 ஸ்பூன் தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. 2 இட்லி இருந்தால் கூட, 4 இட்லி இருந்தால் கூட, எத்தனை இட்லி மீதி ஆயிருச்சோ அத்தனை இட்லி யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த பதத்துக்கு செஞ்சுக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. நம்ம ஆயிலும் சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா சைஸில் நம்ம புட்டு போடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த ஆயில் நம்ம ரீயூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம். ரீயூஸ் அந்த அளவுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிருக்கேன். இது மாதிரி சின்ன சின்னதாக போடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க. இதை இது போல் நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டோம் அப்படின்னா இப்போ கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான கிறிஸ்பியான இட்லி பக்கோடா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்ற ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசா பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதுல ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். தேங்க்யூ.